வரும் அக்டோபர் மாதம் நடைபெறவுள்ள T20 உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணி குறித்து முக்கிய அப்டேட் ஒன்றை BCCI தலைவர் கங்குலி வெளியிட்டுள்ளார். இந்திய அணி உலகக்கோப்பை வென்று 11 ஆண்டுகள் ஆகிறது. T20 உலகக்கோப்பை வென்று 15 ஆண்டுகள் ஆகிறது. ICC கோப்பை கடைசியாக வென்றது 2013ஆம் ஆண்டு சாம்பியன்ஸ் கோப்பை தான். இதனால் இம்முறை எப்படியாவது கோப்பையை வெல்ல வேண்டும் என்று BCCI முடிவெடுத்துள்ளது. கடந்த T20 உலகக்கோப்பையில் பாகிஸ்தானிடம் முதல் முறையாக தோல்வி, லீக் சுற்றிலே வெளியேற்றம் போன்ற அவமானங்களை இந்திய அணி சந்தித்தது. தற்போது புதிய கேப்டன், புதிய பயிற்சியாளர் என அனைத்திலும் புதுமையை BCCI புகுத்தியுள்ளது. வரும் அக்டோபர் மாதம் T20 உலகக்கோப்பை ஆஸ்திரேலியாவில் நடைபெறுகிறது. இதற்கான இந்திய அணியை தயாரிக்கும் பணியில் ராகுல் டிராவிட், ரோஹித் சர்மா கூட்டணி ஏற்கனவே தொடங்கிவிட்டது. அதன்படி தற்போது சீனியர்களுக்கு ஓய்வு அளித்துவிட்டு பிறர் வீரர்களை வைத்து தென்னாப்பிரிக்காவுடன் T20 தொடரில் இந்தியா மோதுகிறது. ஆனால் இந்த தொடரில் IPL கலக்கிய உம்ரான் மாலிக், ஹர்ஷ்தீப் சிங் ஆகியோருக்கு வாய்ப்பளிக்கவில்லை. ஒரே வீரர்களை வைத்துதான் தற்போது வரை 4 போட்டியிலும் இந்தியா விளையாடி வருகிறது. இதனால் உலகக்கோப்பைக்கான அணியை தயாரிப்பதில் பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து பேசிய BCCI தலைவர் கங்குலி, T20 உலகக்கோப்பை தொடரில் விளையாடப் போகும் வீரர்களுக்கு வரும் இங்கிலாந்து தொடர் மூலம் வாய்ப்பு அளிக்கப்படும். டிராவிடை பொறுத்தவரை 11 வீரர்களை தேர்வு செய்துவிட்டார். தற்போது அவர்களுக்கு பல்வேறு போட்டிகளில் விளையாட தொடர்ந்து வாய்ப்பு தருவார். இதன் மூலம் 11 வீரர்களுக்கும் தாங்கள் என்ன செய்ய வேண்டும், நெருக்கடி எப்படி சமாளிக்க வேண்டும் என்பது குறித்து தெரியும் என்று அவர் கூறினார். இங்கிலாந்து T20 தொடரில் கோலி, ரோஹித் சர்மா, பும்ரா, ஜடேஜா ஆகியோர் திரும்பினால் மற்ற இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது குறிப்பிடத்தக்கது. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிராவிட் T20 உலகக்கோப்பைக்கான இந்திய அணி இன்னொரு தயார்படுத்தலை, ஒரே 11 வீரர்களை வச்சு கிட்டத்தட்ட 4 போட்டிகளும் விளையாடிட்டார் அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வைத்திருந்தாங்க. அதற்கு கங்குலி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிராவிட் அவரோட அணியை உருவாக்கிட்டாரு, அந்த 11 பேர் கொண்ட அணியை உருவாக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.